கிள்ள பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கு இறையன பின்மாயும் பல வேடிக்கை மனிதரை வீழ்வேனென நினைத்தாயோ நான் வீழ்வேனென நினைத்தாயோ எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலவி இருந்தது மின்னாடே அவர் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடே அவர் சிந்தையில் ஆயிரம் இன்னும் வளர்ந்து மின்னாடே அதை வந்தனை ஒரு மனதில் நிறுத்தி வாயிற வாழ்த்தேனோ அதை வந்தே மாதிரம் வந்தே மாதிரம் என்று வணங்கேனோ என்று எட்டையாபுரத்திலே பிறந்து சூடிக்கொள்ள முடியாத சூரிய பூ சுப்பிரமணி பாரதி அன்று பாடினான் அதே பாரதி இன்றைக்கு நமது தமிழமது அறக்கட்டளை மற்றும் புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரி தமிழ்துறையில் வந்து பாடியிருந்தான் இன்றைய சூழலை இன்றைய உறவுகளை இன்றைய மனிதனை பற்றி பாடியிருந்தால் எப்படி பாடியிருப்பார் எந்தையும் தாயும் வறுமையில் வாடி இறந்து கிடப்பதும் இந்நாடே பண்டைய புகழும் பாரம்பரிய பண்புகள் மேற்கதும் இந்நாடே அற்பச் சண்டையில் எங்கள் அண்டை வீட்டவன் மண்டை உடைவதும் இந்நாடே பண்டைய புகழும் பாரம்பரிய பண்புகள் மேக்கதும் இந்நாடே அற்ப சண்டையில் எங்கள் அண்டை வீட்டவன் மண்டை உடைவதும் இந்நாடே மற்ற நதிகளும் வண்டல் பூமியும் வளம் குளிப்பதும் இந்நாடே ஏ வற்றா நதிகளும் வண்டர் பூமியும் வளம் கொள்பதும் இன்னாடே தினம் பற்றாக்குறைகளும் பட்டினி சாவும் பரம்பரையாவது மின்னாடே தினம் பற்றாக்குறைகளும் பட்டினி சாவும் பரம்பரையாவது மின்னாடே படித்து மருத்துவ பட்டம் பெற்றவர் பணியில்லாததும் இல்லாததும் இந்நாடே படித்து மருத்துவ பட்டம் பெற்றவர் பணியில்லாததும் இன்னாடே நோயா துடித்து மருத்துவம் இன்றி நம்மக்கள் தொல்லைப்படுவதும் இன்னாடே நோயா துடித்து மருத்துவம் இன்றி நம்மக்கள் தொல்லைப்படுவதும் இன்னாடே வேலை பழுவாள் மாத சம்பளர் வெந்து கிடப்பதும் இந்நாடே வேலை பழுவாள் மாத சம்பளர் வெந்து கிடப்பதும் இந்நாடே பட்ட நூலை படித்தவன் வேலை கலைந்த துயர் நொந்து கிடப்பதும் இந்நாடே பட்ட நூலை படித்தவன் வேலை கலைந்து துயர் நொந்து கிடப்பதும் இந்நாடே அங்கே வெள்ளமும் இங்கே வறட்சியும் அவதிப்படுவதும் இந்நாடே அங்கே வெள்ளமும் இங்கே வறட்சியும் அவதிப்படுவதும் இந்நாடே பல கங்கை காவிரி திட்டம் பற்றிய கால சேபமும் இந்நாடே சுதந்திரம் வந்ததும் சொர்க்கம் வரும் என தெரிந்ததும் தெரிஞ்சதும் இந்நாடே சுதந்திரம் வந்ததும் சொர்க்கம் வரும் என தெரிந்ததும் இன்னாடே அஷ்ட தரித்திரம் எங்க சரித்திர வாழ்வில் நரித்தனம் செய்வது மின்னாடே அஷ்ட தரித்திரம் எங்க சரித்திர வாழ்வில் நரித்தனம் செய்வது மின்னாடே புத்தர் காந்தி இயேசு வழியிலே போதனை செய்வதும் இன்னாடே புத்தர் காந்தி இயேசு வழியிலே போதனை செய்வதும் இந்நாடே மத ரத்த கலரையும் ஜாதி கொடுமையும் நித்த நடப்பதும் இந்நாடே மத ரத்த கலரியும் ஜாதி கொடுமையும் நித்த நடப்பதும் இந்நாடே சத்தியமேவ ஜெகதே சத்தியமேவ ஜெகதே என்று சங்கம் முழங்குவதும் இந்நாடே பரிசுத்தம் வெளுக்க பற்பள ஊழல் நித்த நடப்பதும் இந்நாடே எந்தையும் தாய் வறுமையில் வாடி இறந்து கிடப்பதும் இந்நாடே எந்தையும் தாய் வறுமையில் வாடி இறந்து கிடப்பதும் இந்நாடே அவர் சந்ததியாயிரம் சங்கம் அமைத்து சமர் தொடங்கியதும் இந்நாடே அவர் சந்ததியாயிரம் சங்கம் அமைத்து சம தொடங்கியதும் இந்நாடே இலைகள் கூட விழித்து நிற்கின்ற இனிமையான இந்த நேரத்திலே ஓடும் நீரை ஒளிந்திருக்கும் இலசுகளை முரட்டி மீசையோடு முடிவதுங்க அறுவாள தூக்கிய கருப்பனை வயற்கரை காளியை சொந்த முகம் துளைக்காமல் பாடுவது பேசுவது எழுதுவது நமது கலைகளும் இலக்கியங்களும் கூடி வரும்பொழுது குடிமை நட்டமணி அந்த சுளவடையும் ஆடிப்பட்டம் தேடி விதைகின்ற பழமொழியும் கமலை நீர்மாலை குண்டக மண்டக்க ஏத்தி புற வேண்டாம் கடசாரி இது போன்ற வாழ்த்தைகளும் கிராமத்து நந்தவனத்தில் வனத்தில் பூத்துக் குழுங்கும் பூவாடைகள் இந்த மரபுகளை எத்தனை இலக்கியங்களும் கவிதைகளும் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட இன்றைக்கு எட்டு மணி நேர உலக சாதனை செய்ய காத்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்களை பதிவு செய்து கொள்கிறேன் என்னையும் இந்த கருத்தரங்கத்தை நிறுத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய மனித நேயம் மறத்து போனது என்று கூட சொல்லலாம் பஸ்ல தள்ளி உட்காருங்கன்னு சொன்னவன கத்தில உத்திருக்காங்க பஸ்ல மூணு பேர் சீட்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருந்திருக்கான் கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னு சொன்னவனே கத்தில குத்திருக்காங்க அந்த அளவுக்கு மனித நயம் மறந்து மறத்து போயிட்டு எல்லாரும் வாசல்ல கூடி பேசின பழக்கம் போய் நம்ம எல்லாம் வாட்ஸ்ஆப்ல கூடி பேசுற பழக்கத்துக்கு உருவாகிட்டோம் நடந்துகிட்டு இருக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு ஆனா உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிட்டு நாம் பார்க்க முடிகிறது நண்பர்களே மனுஷன் மனிதர் நோக மனிதர் பார்க்கும் பார்வை இனி உண்டோ என்று பாரதி சொன்னான் அதையும் தாண்டி அருமை கவிஞன் பட்டுக்கோட்டை பாடினாரு மனுசன மனு மாறுவதே ராண்டா தம்பி பயலே இது மாறுவதை போ தீருவதே போ நம்ம கவலே விலங்குகளும் பறவைகள் கிட்ட இல்லாத கூட குணங்கள் கூட நல்ல குணங்கள் கூட மனுஷங்கிட்ட இல்லாம போயிருச்சுன்னா சொல்லலாம் எந்த பறவையும் எங்காவது உட்காந்து அழுது பார்த்தது நம்ம எந்த பறவைச்சும் அழுது பார்த்துருக்கோமோ பார்க்கல ஆனா மனிதன் மட்டும்தான் பிறக்கும் போதும் அழுகின்றான் வாழும் போது எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல அழுகிறான் சாகும் போது அழுதுகிட்டே போய் சேர்றான் அந்த மனுஷன் அதைத்தான் நம்ம நாட்டுப்புற பாட்டுல சொல்லுது சித்தரும்பும் இந்த மண்ணில் சேர்ந்து வாழுது சிறுபறவை இங்குதானே இனத்தில் சேருது சித்தரும்பும் இந்த மண்ணில் சேர்ந்து வாழுது சிறுபறவை இங்குதானே இங்குதான இனத்தில் சேருது எந்த நாளும் சாதி மாறவில்லையே சாதி மாறவில்லையே இதுக்கு ஒற்றுமையாய் கூடி வாழ தெரியவில்லையே இதுக்கு ஒற்றுமையாய் கூடி வாழ தெரியவில்லையே ஏற பல்லாம் பறக்குது வானத்து மேல நாம பொழப்பு மட்டும் கிடக்குது பார் பூமிக்கு கீழே குஞ்சு நாம தேடுவதே வாழ்க்கைய தானா குனிஞ்சு நாம தேடுவதே வாழ்க்கையத்தானா தானா வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா என்ன பாடு பாடுபாட்டு நாம நிம்மற முடியல எதுக்கு இந்த புழப்பு இனியும் கேட்க முடியல என்ன பாடு பட்டு நாம நிம்மற முடியல எதுக்கு இந்த புழப்பு இனியும் கேட்க முடியல இனி எந்த நானு இப்படித்தான் வாண போறம்மா இனி எந்த நாள் இப்படித்தான் வாண போறம்மா இல்லை ஏனதற்கு என்று கேட்டு நிமிர போறம்மா இல்லை ஏனதற்கு என்று கேட்டு நிமிரப் போறம்மா நாட்டுப்புற பாட்டுல கூட சித்தரும்பு கூட இந்த மண்ணில சேர்ந்து வாழுது ஆனா மனிதன் மட்டும் ஜாதி என்றும் மதம் என்றும் இனம் என்றும் மொழி என்றும் மோதிக்கொண்டிருக்க நேரத்துல மனித மனித நேயம் அன்றில்ல மனித உறவுகளும் உன்னதமானது யாரை பற்றி யாருக்கும் கவலை இல்ல ரோட்ல செத்து கிடந்தால் கூட அவனை தாண்டிட்டு போகிறாசை காலம் வந்துருச்சு இன்னைக்கு ஒருத்தர் செத்தை வர்றதை அந்த வீட்டில் இப்படி ஒருத்தர் நமக்கு அடக்கு தெரியுது யார் செத்தாண்டு கேட்குறான் அந்த தெருவில் இருக்கவனே அந்த வீட்டை ஒரு ஆள் இப்படி பிடிருந்தாரான்னு கேட்குற அன்னை அத்தையும் என் கேஸ்டிலே பாடி இருப்பேன் அக்கம் பக்கம் நடப்பதை பற்றி அறிந்து கொண்டேனா அழுகுற சத்தம் புலம்பல் கேட்டு கவலைப்பட்டேனா பக்கத்து வீட்டில் இருப்பது யாரு என்ன விசாரித்தேனா பறிவுட நெஞ்சை தொட்டு நீயும் கேட்டாயாவினா கேட்டாயாவினா அக்கம் பக்கம் நடப்பதை பற்றி அறிந்து கொண்டேனா அழுகுற சத்தம் புலம்பல் கேட்டு கவலைப்பட்டேனா இனிமையாக எங்கும் பேச கற்று இன்பம் பொங்க கூடி பேசி சிரித்திருப்பேனா இனிமையாக எங்கும் பேச கற்று இன்பம் பொங்க கூடி பேசி சிரித்திருப்பேனா மனிதனாக இருந்து அதன்படி நடந்து கொண்டேனா மனிதனாக இருந்து மதன்படி நடந்து கொண்டேனா புலம்பும் மனிதா புத்தி பசிக்கு போட்டாயாவினா போட்டாயாவினா அக்கம் பக்கம் நடப்பதை பற்றி அறிந்து கொண்டேனா அலகுரல் சத்தம் புலம்பல் கேட்டு கவலைப்பட்டேனா மலலையோடு மழலையோடு மழலையாக ஆட நினைத்தேனா அழகிய மலர்கள் வண்ணம் கண்டும் மயங்கி நின்றேனா மணலையோடு மணலையாக ஆட நினைத்தேனா அழகிய மலர்கள் வண்ணம் கன்றும் மயங்கி நின்றேனா பழகும் பூனை நாய்கள் மீதும் பாசம் கொண்டேனா பூனை நாய்கள் மீதும் பாசம் கொண்டேனா நிலவை தொட்டா மனுஷன் கொஞ்சம் மனசை தொட்டானா மனசை தொட்டானா நிலவை தொட்டுட்டோம் ஆனா மனிதனுடைய மனதை நம்மளால் மாற்ற முடியல அதான் கண்ணதாசன் கூட சொல்றாரு உறவுகளை பற்றி கண்ணதாசன் பாடல்கள் அதிகமா பார்க்க முடியுது சொந்தம் ஒரு கை விலங்கு நீ போட்டது அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது பூவாக மனம் ஒன்றை இருப்பதைக் கண்டு அதில் பூணாகம் புகுந்து கொண்டு உறவின்றது எப்படி உறவு வரும் குடும்ப சிக்கல்களை பற்றி கண்ணதாசன் விவரிக்கிறார் நட்புக்கு உறவுதான் இலக்கணம் என்பதை ஒரு பாட்டுல சொல்றார் குரங்கில் போல மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே அருமையான ஒரு பாடல் நீங்க கேட்டிருப்பீங்க பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித்திருந்த பறவைகளே பழகி கழித்த தோடர்களே நாம் பறந்து செல்கின்றோம் நாம் பிரிந்து செல்கின்றோம் குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவித்திருந்தோமே குயிலுகள் போலே இரவும் பகலும் கோவித் திரிந்தோமே வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே வாழ்க்கை துன்பம் அறிந்து விடாமல் வாழ்ந்திருந்தோமே நாமே வாழ்ந்திருந்தோமே பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித்திரிந்த பறவைகளே பழகி கழித்த தோழர்களே நாம் பறந்து செல்கின்றோம் நாம் பிரிந்து செல்கின்றோம் அடுத்து சொல்லுவாரு இந்த உறவு எப்படி நீடிக்குமான்னு ஒரு சந்தேகத்தில் கேட்கிறாரு எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ இந்த உறவை எந்த வழியில் கொண்டு செல்வோமோ இந்த உறவை எந்த வெளியில் கொண்டு செல்வோமோ இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ இந்த நாளை வந்த நாளில் மறந்து போவோமோ இல்லம் கண்டு பள்ளி கண்டு மகிழ்ந்திருப்போமே நாமே மகிழ்ந்திருப்போமே அதோட முடிக்கல வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வர பிள்ளை கடைசி வரையாரோ கடைசி வரையாரோ வந்தவனைக் கேட்டால் சென்று விடு என்பான் சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான் வந்து விடு என்பான் வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வர பிள்ளை கடைசி யாரோ கேள்விக்குறிகளோடு இந்த உறவுகள் முறிவதை கண்ணதாசன் தன்னுடைய கவிதை வரிகளிலே சொல்லியிருப்பதை நாம் காண முடிகிறது அது மட்டுமல்ல குடும்ப வாழ்க்கை உறவுகளை பற்றி கண்ணதாசன் சொல்றார் கணவன் மனைவியுடைய அன்பை பற்றி சொல்லும் பொழுது ஆழம் விழுதுகள் உறவுகள் ஆயிரம் இருந்த வேரணனே இருந்தால் கண்ணம்மா வீழாதிருந்திருப்பேன் கணவன் விட்டு போன பிறகு மனைவியின் உறவு என்பதை அடுத்த பாடல்ல சொல்றாரு கையளவு உள்ளம் வைத்து கடல் போலாலம் வைத்து விளையாட நடி என்னை விளையாட நடி அவனே விளையாடி விட்டானடி எட்டடுக்கு மாளிகையின் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி என்று குடும்ப உறவுகளை பற்றி தெளிவாக கண்ணதாசன் பாடல்ல பார்க்க முடியுது இன்னைக்கு வருது கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போமா இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா இல்ல படுத்துக்கிட்டு பாடிக்கிட்டு செத்து போயிடலாம் இந்த வரிகளை செத்து அந்த பாட்டு நல்லா இருந்திருக்கு அம்மா என்ற உறவு அசிங்கமா போன நேரத்துல கண்ணதாசன் பாடலை இன்னும் கேட்டுக்கொண்டு எடுக்கலாம் யானை வென்று பிறந்தாயடா புவி வாழ பிறந்தாயடா அத்தை மகளை மனம் கொண்டு மதுரை நகர் கண்டு வாழ பிறந்தாயடா வாழ பிறந்தாயடா கண்ணின் மணி போல மணியின் நினல் போல கலந்து பிறந்தோமடா இந்த காற்று மலைவானும் நிலவும் முடிந்தாலும் மறக்க முடியாதடா உறவை பிரிக்க முடியாதடா உறவின் தத்துவங்களை நாட்டுப்புற பாடல்கள் எடுத்து காட்டுறது திரையிசை பாடல் மட்டும் இசை வடிவங்கள் எல்லாமே உறவின் பிணைப்பில் தான் பின்னி கிடக்கிறது ஒரு தந்தை தன் மகன மகனுடைய கல்வி முறையை பற்றி சொல்லும்பொழுது கூட சொல்றார் தந்தை மகனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு உறவு தாய் மகனை பற்றி சொல்லக்கூடிய உறவு எத்தனையோ இருக்கு மகன் பாடுறான் தந்தைக்காக அப்பாவும் ஐயனாரும் வேற இல்ல இந்த அகிலத்தில் அதுக்கு மேல சாமி இல்ல நம்ம அப்பாவும் ஐயனாரும் வேற இல்ல இந்த உலகத்தில் அதுக்கு மேல சாமி இல்ல பித்து வளர்த்து பேரு வச்ச குலசாமி பித்துவளத்து பேரு வச்ச குலசாமி அப்புறம் தான் என்ன அறிஞ்சது இந்த பூமி தான் என்ன அறிஞ்சது இந்த பூமி நம்ம அப்பாவு ஐயனாரும் வேற இல்ல இந்த அகிலத்தில் அதுக்கு மேல சாமி இல்ல வீச்சரு வமீச அந்த மீச மேலாச வெங்கல காசாலி வீசி எறியோச வீச்சரு வமீச அந்த மீச மேலாச வெங்கல காசாலி வீசி எறியோச ஆச்சரியமாயிருக்கும் உச்சரிக்கும் பேச்சு ஆச்சரியமாயிருக்கும் உச்சரிக்கும் பேச்சு வெள்ளமாய் இணைக்கும் நான் இழுக்கும் மூச்சு இணைக்கும் நான் இழுக்கும் மூச்சு அப்பாவு ஐயனாரும் வேற இல்ல இந்த அகிலத்தில் அதுக்கு மேல சாமி இல்ல தந்தை மகன் உறவு நாட்டுப்புற பாடல் இப்படி பிரதிபலிக்குது தாய் மகளோடு உறப்பாடுவதாக ஒரு பாடல் அம்மா பாவாட சட்டை கெழிஞ்சு போச்சுதே என்ன பள்ளி கூட பிள்ளைகள் சின்ன பொண்ணு சந்திரிகா செல் சிலுக்கு சட்டை போட்டுவாரா சினிமா காரி மாடலில செருப்பும் கூட போட்டுவாரா பொல்லாச்சி சந்தையில வெள்ளாட்ட வித்து போட்டு நல்ல துணி வாங்கித்தாமா எனக்கு நல்ல துணி வாங்கித்தாமா அதுக்கு அம்மா சொல்றான் குட்டி போடும் பருவத்தில நிக்கி இதடி வெள்ளாடு குட்டி போட்ட பின்னே வித்தா கூட கொஞ்சம் பணம் கிடைக்கும் மத்திய கஞ்சிக்குத்தான் பள்ளி கூடம் போக சொன்னே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வயசு பத்தாதுன்னு பரம்பரை காணியை வித்து பரம்பர காணியை வித்த அண்டா குண்டாவ அடகு வச்சு அம்மா தேலைய பேங்குல வச்சு படிக்க வச்சோம் அண்ணனு வேலை ஏதும் கிடைக்கலன்னு விஷம் குடிச்சு செத்துட்டானே மகன் செத்த பாவத்துல மனசுடன் மகனை நீ புரிஞ்சுக்கடி ஏழை மக்கள் வாழ்க்கைகள கையில் ஒரு காசும் இல்ல தெரிஞ்சுக்க கண்ணே ஏழை கடங்கேட்டா கிடைக்காது புரிஞ்சுக்க கண்ணே தாயும் மகனும் உறப்பாடுவாது எத்தனை பாடல் அன்புள்ள கொண்ட அம்மாவுக்கு மகன் எழுதும் கடிதம் ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படி படிக்கிறேன் யாருமில்லை நமக்கு நீ எப்படி இருப்பேன்னு நினைக்கிறேன் அன்பெல்லாம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கழிதும் பள்ளிக்கூடம் சேக்கணுன்னு பாத்திரத்தை வித்தங்கேனே எந்த பாணில் சமைக்கிறேன்னு எழுதுங்க புஸ்தகம் நோட்டு வாங்கப்பானோ அனுப்புறத சொன்னங்கேனே பாத்திரம் தச்ச வீட்டுல இன்னும் கூலி கொடுக்கலையா புஸ்தகம் நோட்டு வாங்கலன்னு தலையில் அடிக்கிறார் வாத்தியாரு வாங்கி கொடுத்த பேனா ஓசி வாங்கி எழுதுறேன் கிழிஞ்ச சட்ட காரியின்னு கிண்டலாத்தான் பேசுறாங்க மனசு தாங்கலம் தோட்டக்காராய வீட்டுல பழைய சட்ட தருறத சொன்னேனே வரும் பொழுது வாங்கி வாங்கம்மா எனக்கு வரும் பொழுது வாங்கி வாங்கம்மா விழுதி சோத்துல புழுகடக்குன்னு வீதியில தான் கொட்டுறாங்க தம்பிக்கு ஓட்டு நினைப்புல அழுதுகிட்டே தின்னுறேன் தாயும் மகனும் உறவாடக்கூடிய ஒரு உறவு பாடலாக இன்றைக்கு நாட்டுப் பார்க்க முடியுது மகன் தன் தாய்க்காக பாடிய எத்தனையோ பார்க்க முடியுது ஒரு தாய் பத்து நினைக்கும் எந்த வெறுக்காது ஆனா பத்து புள்ளையும் சேர்ந்துகிட்டு ஒரு நாய்க்கு போற சொர கூட ஒரு தாய்க்கு போட மறுக்கிற சமுதாயத்தை நோக்கி நாம் இப்போது நகர்ந்து கொண்டிருக்க நேரத்துல திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில் ஒட்டி போன உடம்பு நாளும் உசுர விட்டு பாசம் அப்பா தின்ன வாயு திட்டினாலும் என்ன அவ நுந்ததில்ல கந்த துணி கட்டினாலும் கண்கசங்க பார்த்ததில்ல புண்ண கேக்கு வாயில் ஒரு சேலை கேட்டாத்தா நூல கூட நானு உனக்கு வாங்கி தந்ததில்ல அடியாத்தா என்ன பெத்து போட்டா என்ன பெத்தாத்தா பார்த்தா சொல்லி சொல்லி யாராது சுண்ணா தூய தீராது சொல்லி சொல்லி யாராது சுண்ணா துய தீராது வெட்டியில ஊற சுத்தும் வேலையத்த உண்டு வெட்டி பைய என்ன போல எத்தனையோ வேறு உண்டு வெற்றியில் ஊற சுத்தும் வேலையத்த மகனும் உண்டு வெட்டி போய என்ன போல எத்தனையோ பேரும் உண்டு கெட்டு போன மகளும் உண்டு தட்டு கெட்ட தங்கையும் உண்டு கூறு கெட்ட தந்தையும் உண்டு கேடு கெட்ட உண்டு கெட்டு போன தாயி இல்லையடி ஆத்தா கெட்டு போன தாயும் எங்கும் இல்லவே இல்லை அடியாத்தா ஆக்காட்டி விரல போடுச்சு ஆனாவனை கத்து கொடுத்த காடுகளை நீ வேலை செஞ்சு காலு சட்டை வாங்கி தந்த சிறுபாடு சேர்த்து வச்சு ஒன்னு வாங்கி தந்த காலமெல்லாம் நான் படிக்க கஷ்டப்பட்டு நீ உழைச்ச கொஞ்ச நேரம் காண நாங்க மே பத பே அம்மா ஹரியம்மா காய்ச்சல் கசாயத்தை குடிக்க வப்ப எங்குள்ள கலெக்டர் எட்டோருக்கும் சொல்லி வப்ப உன்ன பாட வார்த்தை இல்ல அம்மா காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா மாதம் என்ன சும் வந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கும் முன்னால ஆகாய சும்மா குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்க கோபுரமனா கோபுரமனாசர கொடுமைய தாங்கிக்கிட்ட அஞ்சு பத்த கடனை வாங்கி ஆயசுக்கும் படிக்க வச்ச அஞ்சு பத்து கடனை வாங்கி ஆயசுக்கும் படிக்க வச்ச பட்ட தும்பம் போதாது இந்த உறவுகள் என்பது இன்னைக்கு வீடு வரை உறவு கண்ணதாசன் சொன்ன மாதிரி தான் பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது அதே மாதிரி கணவன் மனை உறவி உறவை கிராமத்துல சொல்லலாம் கணவனுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத அளவுக்கு கணவன் நடந்துகிறார் டெய்லி தண்ணி அடிச்சுட்டு வந்து பொண்டாட்டிய போட்டு அடிச்சு அந்த அம்மா என்னதான் செய்யும் ஒரு பாட்டுல சொல்லுது அட என்ன நீ ஆம்பல குடி குடிக்கிற வெக்கம் இல்ல இப்படிப்பட்ட உன்னோடு எப்படி வாழ்வா பொம்பல நாம் புலம்புற வீட்டுல நீ கிடக்குற ரோட்டுல தெரு நாய் கூட மதிக்கல அட நீ குடிச்ச குடியில படிச்சாத்தான் பாத்தா அவன் மிஸ்கி பிராந்தி அடிக்கிறான் பட்டி மாமே உரல் பட்ட தண்ணி அடிக்கிறான் சட்டி இல்ல சோறு இல்ல கட்டிக்கவும் துணி இல்ல இல்ல சட்டி சோறு இல்ல கட்டிக்கவும் துணியில்லை இல்ல இந்த வெக்கங்கட்ட புலப்புள்ள வருஷத்துக்கு ஒரு புள்ள வெக்கமான அத்தனையும் வித்து போட்டு வாரையே ஓ இடுப்பு வேண்டிய அவழ்ந்து விழ துப்பு கட்டு போறையே சொத்து சுக அத்தனையும் வித்து தினம் குடிக்கிறேன் கொப்பி வீட்டுல வாங்கி வாங்கி என்ன தன அடிக்கிற ஏ ராசா நம்ம வாழ்ந்திருந்த நிலைய எண்ணி பாரு ஊருக்குள்ள நம்ம போல வாழ்ந்த வகையாரு ஓ அருமேனைக்கு தெரியாதான் ஆசை இல்லமாமா குடிகள் மூலிகை குடும்ப வாழ்வு குழஞ்சு போகலாமா குடிகள் மூலிகை குடும்ப வாழ்வு குழஞ்சு போகலாமா இதோடு எத்தனை உறவுகள் மாமியா மருமகளை சொல்லணும் போராட்டகலமாவே இருக்கு எல்லா இடங்கள்லையும் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வேண்டாம் மாமியா வரும் ஒற்றுமையா இருக்குமா தெரியும் ஆனா கிராமங்கள்ல சண்டை தான் நடக்குது ஒவ்வொரு வீட்லயும் மாமியா மருமகளுக்கு சண்டை நடந்துட்டே இருக்கு நாட்டுப்புற பாட்டுல வருது என்னோட கேசர்லயே பாடியிருப்பேன் மாமியா உடைச்சி விட்டா மண் கூடமாகும் அதைய மருமக உடைச்சி புட்டா பொன் கூடமாகும் இப்படி மாமியாவுக்கு மருமகளுக்கும் போராட்டம் கட்டுன மாப்பிளைக்கு தானம் திண்டாட்டம் அடி எம்மம்மா எம்மம்மா அம்மா அடி எம்மம்மா பத்து அம்மா ஒரு முத்து குறையுதே வந்தம் பண்டம் பாத்திரங்களில் கரண்டி குறையுதே அண்டா உண்டா வெள்ளம் நடு நடுங்குது அந்த அடுக்கு பானை எல்லாம் கிடுகிடுங்குது இப்படி மாமியாவுக்கு மருமகளுக்கும் போராட்டம் கட்டுன மாப்பிளைக்கு தானம் என்னைக்கு திண்டாட்டம் கண்டும்ாமத்தான் கணவன் இருப்பான் அதை காண கூட மாமனும் இருப்பான் சண்டை அவங்க நடந்த ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க கணவன்கிட்ட போய் பேட்டி கேட்கிறாங்க உங்க அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை வந்தா அவ எந்த பக்கம் நான் பக்கம் தான் உட்காந்துருப்பேன் அந்த கணவன் மனைவி உறவு இன்னைக்கு அப்படி இருக்கு மாமிய மருவ சண்டையும் அப்படி இருக்கு இப்படி வரிசையா நாட்டுப்புற உறவுகளை வரிசைப்படுத்திக் கொண்டே போகலாம் நேரம் கருதி கடைசியா ஒன்னு மட்டும் சொல்லப்படும் கிளாஸுக்கு போனேன் ஒரு தம்பி கேட்டான் ஐயா இந்த கடல் உடுத்த பாட்டு இருக்குல்ல வேற மெட்ல பாட முடியுமான்னு கேட்டான் என்ன மெட்ல பாடன்னு கேட்டேன் இந்த நீராடும் கடல் ஊரோரம் பாட்டு ஊரோரெட்ல போடுங்க நீராடு கடல் உடுத்த நினமடந்த களியிலும் சீரம் என்ன திகழ்பறத கண்டமிதில் ஆமா ஆமாங்க இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்தாய் வாழ்த்து கூட டப்பாங்குத்துல போட்டு ரசிக்கிற காலத்துல நாற்பத்தெட்டு மணி நேர உலக சாதனை செய்ய காத்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து பேராசிரியர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை மீண்டும் பதிவு செய்து ஒரே ஒரு செய்தியோட சொல்ல முடிக்கிறேன் சைதாப்பேட்டல தமிழ்ச்செல்வி என்ற தாய்க்கு பிறந்த குழந்தைக்கு கண்ணே தெரியல கண் பார்வை இல்லாம பிறந்துருச்சு அந்த குழந்தை அந்த அம்மா அந்த தூக்கி வீசி எரிஞ்சிடல காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அந்த குழந்தையும் தாளாட்டி சீராட்டி வளர்த்த அந்த தாய் பள்ளிக்கூடம் பருவமழைய வரையில அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டே பள்ளிக்கூடம் போனது அந்த அம்மா போகும் சொல்லுச்சு வானம் என்ன நேரம் இலை என்ன நேரம் ஒவ்வொன்றையும் அடையாளப்படுத்திய தாய் ஒரு நாள் சொன்னால் யாராவது கண்தானம் செய்தால் இரண்டு கண்களையும் வாங்கி உன்னை பொருத்தி இந்த உலகத்தை உனக்கு பார்க்க செய்வேன் ஒரு நம்பிக்கை அந்த குழந்தைக்கு வளர்த்தால் காலம் கடந்தது ஒரு நாள் அந்த குழந்தை கேட்டது எனக்கு எப்பமா கண்ணு வாங்கி வைக்க போற பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வந்த அம்மா திரும்பி போய் அழைக்க போகல எல்லா அந்த ஊழியர்கள் அந்த புள்ளைய வீட்டுக்கு கொண்டாந்து தேடி பார்த்தா தாய காணாம் ஒரு கடிதம் இருந்தது அந்த கடிதத்தில் அந்த அம்மா எழுதியிருந்தாங்க என்னுடைய இரண்டு கண்களையும் என் குழந்தைக்கு பொறித்து விடுங்கள் என்று தன் பார்வியே போனால் பரவல்ல தன் குழந்தை இந்த பார்வை இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் விரும்பிய தாயின் அன்புக்கு முன்னால் தாயின் உறவுக்கு பின்னால் இந்த உலகத்தில் எந்த உறவும் ஜெயிக்காது என்று சொல்லிவிட்டு கடைசி நான் பாடின கரிசல் மண் கேசத்திலிருந்து சேலையிலே தொட்டில் கட்டி என்று பட்டம் சூட்டி நான் ரா பகலா வெளிச்சிறப்பா என் தாயி நான் தூங்க பகலா வெளிச்சிறப்பா என் தாயி நடைபலகே நடவண்டியா தோறும் அவ நடப்பா ஏன் பசிபோக்க அடுப்பு தினம் விறகாத்தா அவ நோயினே நாம் படுத்தா விடிவளக்கா விழிச்சிருப்பா நான் சிரிச்சா அவ சிரிப்பா நான் அழுதா அவ அழுவா சேலையிலே தொட்டில் கட்டி என ராசா என்று பட்டம் சூட்டி நான் தூங்க ராப்பகலா விழிச்சிருப்பா என் தாயே காலையிலே சொன்ன சொல்லு காத விட்டு மறையலையே நேத்து வச்ச கருவாட்டு குழம்பின் காரம் போகலையே மண்சுவத்தில் அவபூசன மாட்டுச்சாணம் உணரலையே அள வந்து அடிச்சு போக ஆயேசு முடிஞ்சதம்மா ஹலைவோசை கேட்ட காதில் அலுமோசை கேட்டதம்மா செக்கர்வானம் சிவந்தது போல் மறக்காத உறவம்மா நெல் உயர பனை உயரும் மின்னும் தாளை மடல் உயர வேளாங்கண்ணி மாதாவே வேதனையே தீர்க்கணுமே வேளாங்கண்ணி மாதாவே வேதனையே தீர்க்கணுமே இன்னைக்கும் வேளாங்கண்ணிலே சுனாமிலே தாய பறிகொடுத்த ஒரு அவலையின் குரலாக அந்த காற்றோடு கலந்து இந்த இசை ஒழித்துக் கொண்டே இருக்கும் என்று சொல்லி உலகத்தின் உறவு உலகின் உன்னத உறவு எது என்பதற்கான விடையை தேடுங்கள் வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் நம் உறவு தொடரும் இத்தோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்